எல்லாருக்கும் வணக்கம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் செல்வராணி யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வீடியோ நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். அது என்ன வீடியோ அப்படின்னு போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்பிக்கிறேன். எனக்கு ஏற்கனவே ஒரு 7 இயர்ஸ் இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்தது. இது எனக்கு இப்போ 1 இயராகவே படிப்படியாக கம்மியாகிட்டே வந்துச்சு. அது எப்படிங்கிற விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நான் ரெண்டே விஷயந்தான் பயன்படுத்தி இதில் எனக்கு குறைஞ்சிது. அதில் அந்த 2 விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்று இந்த பலூன் வச்சுதாங்க. இந்த பலூனை பெருசாக ஊதி காற்று இறக்கி விட்டுருங்க. திரும்பியும் பெருசாக ஊதி காற்று இறக்கி விட்டுருங்க. அப்படி 15 நிமிஷம் வரைக்கும் மார்னிங்கும் ஈவினிங்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக வீசிங் ப்ராப்ளம் குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இது 5 டேஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயத்தை வச்சு தான் நான் கம்மி பண்ணேன். ஆயில் ஃபுட்டு எடுக்கவே கூடாதுங்க. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஆயில் ஃபுட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக லைட்டாக இருமல் மாதிரி வருங்க, ஒரு சிம்டம்ஸ் வரும். அடுத்தது பெரிய இருமலாக வந்து வீசிங் தான் உங்களுக்கு உடனே வரும். நீங்கள் அதை குறைக்கணுன்னா கம்பல்சரி நீங்கள் ஆயில் ஃபுட் எடுக்கவே கூடாது. இது 2ஐயும் ஃபாலோ பண்ணி தான் நான் வீசிங்கை கம்மி பண்ணேன். இப்போ நான் டேப்லெட்டே எடுக்கிறது இல்லைங்க. 1 இயர் ஆச்சு. எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்காக ரொம்ப தேங்க்ஸ். ஒவ்வொரு நாளும் நாங்கள் புது வீடியோ உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.